அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்ஜி பிராண்டோடைய ஆல் இன் ஒன் மைக்ரோ ஒன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் நம்ம சூடு பண்ணிக்கலாம், கேக் பண்ணிக்கலாம், பிஸா பண்ணிக்கலாம், கிரில் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இதில் நமக்கு உள்ளே அட்டாச்சாக வந்து இந்த 2 கிரில் கொடுத்துருக்காங்க, கிரில் பிளேட்டு, வயர் ரேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிளாஸு, அந்த ரொட்டேட்டர் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே அதுக்கும் அந்த வயர் கொடுத்துருக்காங்க, வீல் வயர், இதெல்லாம் உள்ளே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதோடய ப்ரைஸ் பார்த்திங்கனாக்கா நமக்கு 12,000. இது வந்துட்டு நான் நியர்பை இருக்கிற ஷாப்பில் தான் நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணது. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.